ஒர்க் பண்ண உள்ளதில் மாட்டணும். கரெக்டாக வச்சு 4 பின்னும் உள்ளதில் மாட்டணும். மாட்டியாச்சு. அடுத்தது இப்போ நம்ம வந்து எர்த் ஒயரை எடுத்துகிட்டு நம்ம மாட்ட வேண்டியது தான். பாருங்க சென்டரில் எர்த்து ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க. எர்த்துக்கு ஸ்டாரு மைனஸு ஏதாச்சும் இந்த ஸ்க்ரூவை கழட்டிட்டு நம்ம இந்த எர்த் ஒயரை மாட்டணும். அதுதான் கொஞ்சம் பார்த்து மாட்டணும். சேஃப்டி தான் முக்கியம். பவர்லாம் அடக்கிட்டு நம்ம இந்த மாதிரி மாட்டணும். பவரில் வச்சுருவோம்னா கை கல்லடிப்படும். நம்ம அந்த ஒரு ஸ்க்ரூ எடுத்துகிட்டு இந்த ஒயரை எடுத்தாச்சு. ஒயரை எடுத்துகிட்டு புது ஒயரு எர்த்திங்க அதில் வச்சு ஸ்க்ரூ மாட்ட போகிறோம். நல்லா டைட் பண்ணிடணும். பக்கத்தில் எதுவும் டச் ஆகாமல் நியூட்ரல் ஃபேஸில் கரண்ட் ரிட்டர்ன் கரண்ட் வரும். அது செப்பரேட்டாக மாட்டிடணும். கொஞ்சம் ஸ்க்ரூ போட தான் கொஞ்சம் ஸ்மாரமாக இருக்கும். மைனஸ் ஸ்டார் ஸ்க்ரூ போட்டிங்கன்னா மாட்டிடலாம். அது கொஞ்சம் சின்ன இடமா இருக்கிறதுனால கொஞ்சம் சிரமமாக இருக்கும். வேறு எதுவும் இல்லை. மாட்டியாச்சு. இப்போ ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு நம்ம நல்லா டைட் பண்ணிடணும். நல்லா டைட் பண்ணிடணும். அது எர்த்துங்கிறதுனால நல்லா பக்காவாக டைட் காமனு பேஸ்லாம் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். காமன்னா நியூட்ரலு எல்லாம் டைட்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம அந்த லாக்கை வச்சு நம்ம மாட்டி விட்றணும். அதே நல்லா பார்க்கணும். எதுக்கு இந்த லாக்கு மாட்டுறோம்னா நம்ம பிடிச்சி இழுத்தாலும் ஒயர் பிய்யாமல் ஷார்ட் சர்க்யூட் ஆகாமல் இருக்கும். அதுக்காக அந்த கேபிள் வச்சு அந்த ஒயரை ஸ்க்ரூ போட்டு மாட்டுறோம். வேறு எதுவும் இல்லை. இப்போ இழுத்தா டக்குன்னு வந்துருச்சுன்னு வெடிச்சிடும். இதாயிரும். கம்பர்சர் போயிடும்.